Hello friends, இன்னைக்கு நாம எதை பத்தி பார்க்க போறோம்னா LENOVO IDEAPAD E41-15 இல்லனா E41-15 லேப்டாப்ல எப்படி பேட்டரியை ரீப்ளேஸ் பண்ண போறோம்னா பார்க்க போறோம். இந்த LENOVO IDEAPAD E41-25 மாடல் நிறைய பேர்கிட்ட இருக்கும். இந்த லேப்டாப் உங்களுக்கு ரிமூவல் பேட்டரி கொடுத்துருக்க மாட்டாங்க, பேக் பேனல்லே அட்டாச் பண்ணியிருப்பாங்க. இப்போ உங்கள் லேப்டாப் பேட்டரி டெட் ஆகிடுச்சுன்னா இல்லைனா கீழே விழுந்து உடஞ்சிடுச்சுன்னா அதை எப்படி ரீப்ளேஸ் பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரை பார்க்க ட்ரை பண்ணுங்கள். பிடிச்சா ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலை இதுவரை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வீடியோ ரிலேட்டடாக டவுட் இருந்துச்சுன்னா கமெண்ட் பண்ணுங்கள். ஃப்ரெண்ட்ஸ், இந்த லேப்டாப்போட பேட்டரி உடஞ்சிருச்சு. ஸோ அதை ரீப்ளேஸ் பண்ணி தான் ஆகணும். இந்த லேப்டாப்போட கனெக்டர் உடஞ்சிருக்கு. அந்த கனெக்டர் 90% கிடைக்க சான்ஸ் இல்லை. ஸோ அதை நம்ம ஃபுல் பேட்டரியாக வாங்கி தான் ரீப்ளேஸ் பண்ணணும். இந்த டைப் லேப்டாப்போட பேட்டரியை ரிமூவ் பண்ணணும்னா பேக் பேனலில் ரிமூவ் பண்ணி தான் ஆகணும். பேக் பேனல் ஸ்க்ரூஸ் எல்லாம் ரிமூவ் பண்ணிடுங்க. அப்புறம் டம்மி டிவிடி ட்ரைவையும் ரிமூவ் பண்ணிவிட்டு அதுக்கு பின்னாடி 2 ஸ்க்ரூ இருக்கும், அதையும் அன்ஸ்க்ரூ பண்ணிடுங்க. அதுக்கப்புறமா பேனல் ஓப்பனர் இல்லைன்னா உங்ககிட்ட ஏதாவது ஓல்டு ஏடிஎம் கார்டு ஏதாவது இருந்துன்னா அந்த ஏடிஎம் கார்டை வச்சு கேர்ஃபுல்லாக பேனலை ஓப்பன் பண்ணுங்கள். பேக் பேனில் கலத்தி எடுக்கிறதுக்கு முன்னாடி ஃபஸ்ட்டு கீபோர்டை ரிமூவ் பண்ணுங்கள். அதுக்கு பின்னாடி ஒரு ஸ்க்ரூ இருக்கும், அதையும் அன்ஸ்க்ரூ பண்ணுங்கள். இந்த வீடியோவில் பார்த்தாலே தெரியும், இந்த பேக் பேனலோட சைடு ஸ்க்ரூ போடுற இடங்கள்லாம் உடஞ்சிருக்கு சின்னதாக. அதையெல்லாம் ஏதாவது கம் ஏதாவது வச்சு ஒட்டிக்கோங்க, அப்போ தான் இந்த பேட்டரியை கனெக்ட் பண்ண முடியும்.
இந்த லேப்டாப் பேட்டரி உங்களுக்கு லோக்கல் ஷாப்ஸில் கிடைக்கும், லோக்கல் கம்ப்யூட்டர் ஷாப்ஸில் கிடைக்கும், இல்லைன்னா ஆன்லைனில் வாங்கிக்கலாம். ஆன்லைன் லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். இந்த பேட்டரியோட ப்ரைஸ் அரௌண்டு 1200 1500 வரைக்கும் இருக்குது. அதுக்கப்புறமா வாங்கி வச்சுருக்க லேப்டாப் பேட்டரியை அந்த பேக் பேனலில் வச்சு ஸ்க்ரூ பண்ணிடுங்க. ஸ்க்ரூ பண்ண பிறகு அதை போர்டில் இருக்கிற கனெக்டரில் கனெக்ட் பண்ணிடுங்க. பேட்டரியை மாட்டினதுக்கப்புறம் பேக் பேனல் ஸ்க்ரூஸை திருப்பி ஸ்க்ரூ பண்ணிடுங்க. கீபோர்டையும் மாட்டி லாக் பண்ணிடுங்க. தென் ஃபைனலாக எல்லாம் கரெக்டாக இருக்கான்னு செக் பண்ணிவிட்டு லேப்டாப்பை ஆன் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்தால் லைக் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸ் கூட ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லாமல் ஃபேஸ்புக்கில் லெட்ஸ் மெண்ட் ஒரு பேஜ் வச்சுருக்கோம், அதையும் ஃபாலோ பண்ணுங்கள். இன்னொரு புதிய வீடியோவுடன் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். பாய்.